வெல்கம் ஆல் டு அக்கோ பிக்கோ டிவி. இந்த சேனலில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, டெய்லி எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தோணும்ல, ஏன் இது இப்படி இருக்குது, இல்லை இதை பற்றி நம்ம எனக்கு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு எனக்கு தோன்றது எல்லாத்தையும் நானும் தெரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு வீடியோவாக பண்ணி உங்கள் எல்லாரையுமே தெரிஞ்சுக்க வைக்க போகிறேன். ஸோ இந்த சேனலுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.